வணக்கம் நேயர்களே. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா திருச்சியில் பொன்மலை சந்தையில் இருக்கிறோம். காலைல 6 மணிலேருந்து நைட்டு 10 மணி முடி இருக்கும். ஆனால் இந்த பெட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இந்த 3 மணிக்கு தான் இருக்கும். அதுக்கு மேலே வெயில் தாங்காது, மேக்ஸிமம் கிளம்பிடுவாங்க. காலைல வரவங்க வந்து 9லேருந்து 3 மணிக்குள்ளே வந்தீங்கன்னா பெட்லாம் இருக்கும், பார்த்துடலாம். இப்போ நம்மள்ட்ட இருக்கிற வெரைட்டியை பார்ப்போம். இது வந்து லேபர் டாக், ஒரு டாப் குவாலிட்டின்னு அதை சொல்லலாம். பஞ்சாப் லைனேஜ். இது ஷார்ட் டைலு. ஹெட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்லா பல்காக இருக்கும். மேல் ஃபீமேல் ரெண்டுமே இருக்குது. நம்ம வேக்சின் போட்டே கொடுக்குறோம். இது ரேஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா 14லேருந்து 20+ முடிக்க ரேட்டு போயிட்டுருக்கு. எல்லாமே வேக்சினேட்டட் பப்பி தான். மேல் ஃபீமேல் ரெண்டுமே கையில் இருக்குது. இப்போ நம்மள்ட்ட சிட்ஸு நிறைய கலர்ஸில் இருக்குது. இது வந்து ஒரு பிளெயின் கலரில் சொல்லுவாங்க. ரொம்ப ரேர் இந்த பிளாக் வந்து பிளாக் அண்ட் டானு. மேல் ஃபீமேல் ரெண்டுமே இருக்குது. இது வந்து ஆக்சுவலி மேல். எல்லாமே வேக்சினேட்டட் பப்பி தான். ஒரு டாப் குவாலிட்டி, ஒரு டாய் பிரீட்னா சிட்ஸுவை சொல்லலாம். ரொம்ப மினியேச்சர் ஷார்ட் பிரீட் தான் வளருது. கிட்டத்தட்ட 1/2 அடியிலேருந்து 3/4 அடி தான் வளரும். லோ மெயின்டெனன்ஸ். ஹேர் மட்டும்தான் நீங்கள் வந்து கவர் பண்ணணும், மற்றபடி ஈஸி. ரொம்ப ஃபுட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் எடுத்துக்கும், பெருசாலாம் எடுத்து சாப்பிடாது. ஹேர் மட்டும் நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். இது வந்து ரேஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா 16லேருந்து 30 முடிக்கு ரேஞ்சு போயிட்டுருக்கு. மார்க்கிங்க்கு காசு மாறிக்கிட்டே இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா 18 ரூபா ஸ்டார்டிங் ரேஞ்சு பிரதர். டேஷ் உண்டு, ஒரு டாப் குவாலிட்டி டேஷ் உண்டு இப்படி தான் இருக்கும். நல்லா தொலைன்னு இருக்கும். மேல் ஃபீமேல் ரெண்டுமே இருக்குது. இது ஆல்சோ வேக்சின் போட்டே இருக்குது. இதிலே வந்து ப்ரௌன் இருக்குது, டான் கலர்னு சொல்லுவாங்க, அதில் இருக்குது. பிளாக் அண்ட் டான் இருக்குது. அப்புறம் டான் அண்ட் பிளாக் ரெண்டுமே மாறி மாறி இருக்கும். ஷார்ட் பிரீடு 1/2 ஃபீட்டு தான் வளரும். இருக்கிறதுலே ஃபஸ்ட்டு ஒரு மினியேச்சர்னால் இதை மட்டும்தான் சொல்லணும். குட்டையாகவே இருக்கும். ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா 7லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுமா. பொமேரியன் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு ப்ரீடு. நம்ம தமிழ்நாட்டில் நிறையா இருக்கும். மேல் ஃபீமேல் ரெண்டுமே இருக்குது. வேக்சின் போட்டே இருக்குது. இதுலேயே வந்து மினியேச்சர் இருக்குது, இந்தியன் ஸ்பிட்ஸ்னு இருக்குது. மினியேச்சர் வந்து பார்த்தீங்கன்னா 1 ஃபீட்டு தான் வளரும். இந்தியன் ஸ்பிட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 1.25 அடி 1.5 அடி அந்த ரேஞ்சில் வளரும். டைல் பார்த்து கண்டுபிடிச்சிடலாம். டைல் நீளமாக இருக்கும் இந்தியன் ஸ்பிட்ஸுக்கு. டைல் வந்து ஷார்ட்டாக இருக்கிறது வந்து மினியேச்சர். கேரளா பெங்களூர்லலாம் அதிகமாக இருக்கும். இப்போ தமிழ்நாட்டில் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா 4000லேருந்து 8000 முடிக்கும் பொமேரியன் மட்டுமே நம்ம கொடுத்துட்ருக்கோம். இது ஆல்சோ வேக்சின் போட்டே இருக்குது. இது கலரில் கூட கிடைக்குது. ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா அதான் 4000லேருந்து 8000 முடிக்கும் வந்துட்டு இருக்குமா. இது பொமேரியன் தான், இந்தியன் ஸ்பிட்ஸு. கலரில் இந்த கலர்லாம் ரொம்ப ரேரு. நம்ம கலர் பொமேரியன் ஸ்பெஷலாகவே பண்ணிகிட்டு இருக்கோம். இது வந்து ஃபீமேலு. ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா 5 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது ஆல்சோ வேக்சின் போட்டே இருக்குது. பக்கு இது வந்து ஒரு ஜாய்ஃபுல்லான பப்பி. ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா 8000லேருந்து 16 முடிக்க ரேட்டு போயிட்டுருக்கு. குவாலிட்டிக்கு காசு. ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் தான் கணக்கு. பஞ்சு ஃபேஸ்ன்னு சொல்லுவாங்க, டால் ஃபேஸ். இந்த 2 இதில் இருக்குது. மார்க்கிங்க்கு காசு மாறும். மேல் ஃபீமேல் ரெண்டுமே இருக்குது. இது ஆல்சோ வேக்சின் போட்டே இருக்குது. லோ மெயின்டெனன்ஸ். ஹேர் வந்து ஃபால் ஆகும், அந்த மாதிரிலாம் ஒரு பிரச்சனையாக வராது. ரொம்ப ஒரு துருத்துருன்னு உள்ள ஒரு பப்பி. இது 1 ஃபீட்டு தான் வளரும். சைபீரியன் ஹஸ்கி சந்தையிலே நம்ம தான் ஃபஸ்ட் டைம் கொண்டு வந்திருக்கோம். இது ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா 20லேருந்து 40 முடிக்கு ரேட்டு போயிட்டுருக்கு. பேப்பர் வித்தவுட் பேப்பர் ரெண்டுமே கொடுத்துட்ருக்கோம். மேல் ஃபீமேல் ரெண்டுமே இருக்குது. இது ஆல்சோ வேக்சின் போட்டே இருக்குது. இது வந்து நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்குது, வெயில் பகுதியில் வாழுமா வாழாதா, இல்லை கூலிங்லேயே தான் இருக்குமான்றதெல்லாம் கிடையாது. நம்மளாம் ஓப்பன் பிளேஸில் தான் வச்சுருக்கோம். கொஞ்சம் குழுகுலுன்னு இருந்தால் போதும். அதுக்குன்னு வெயிலே எல்லா பப்பியும் நம்ம கட்டி போட மாட்டோம். இந்த பப்பி அப்படி கேர் பண்ணால் போதும். ஏசியில் தான் வச்சுருக்கணும், இல்லை ஃப்ரீசரில் தான் வச்சுருக்கணும், அந்த மாதிரிலாம் கணக்கு இல்லை. நார்மலாக ஒரு கூலிங்கான ஒரு பிளேஸில் இருக்கலாம். மரத்துக்கடியில் கூட கட்டி போடலாம். ஃபேனு மரத்துக்கடியில் கூட கட்டி வைக்கலாம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. வெயிலில் யாருமே பப்பீஸை கட்டி போட மாட்டாங்கல்ல, அந்த மாதிரி கேர் பண்ணுற ஒரு பப்பி தான். ரொம்ப நிறைய பேர் கேட்குற கேள்வி தான், கூலிங்கான பிளேஸில் தான் இருக்குமா, ஏசியில் தான் வச்சுருக்குமான்ட்டு. அப்படிலாம் தேவையில்லை, ஈஸியாக மெயின்டைன் பண்ணலாம். அது ஒரு பயங்கரமான ஒரு அக்ரெசிவான பப்பி. செக்யூருக்காக யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஃப்ரெண்ட்லி டாகு, இது எல்லாமே இதில் சேரும். அந்த மாதிரி கேரக்டர் தான் அது. ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா 20லேருந்து 40 முடிக்கும் போயிட்டுருக்கு. பீகிள் கரெக்டாக ஒரு மினியேச்சர்னா 1 ஃபீட்டு வளரும். அது மார்க்கிங்க்கு காசு மாறும். 18,000லேருந்து 40 முடிக்க ரேட்டு போயிட்டுருக்கு. இது வித் பேப்பர் வித்தவுட் பேப்பர் ரெண்டுமே கொடுத்துட்ருக்கோம். வீட்டில் வளர்க்குறதுக்கு அந்த மாதிரினா பேப்பர் தேவையே கிடையாது. டாக் ஷோ பண்ணுறோம், ஒரு பிஸ்னஸாக நம்ம பண்ண போகிறோன்னா அதுக்கு பேப்பர் வச்சு வாங்கிக்க வேண்டியது தான், அவ்வளோதான். ஒரு ஆக்டிவான பப்பின்னு அதை சொல்லலாம். ரொம்ப துருன்னு இருக்கும், பயங்கர சேட்டை பண்ணோம், ஸ்டைலாக இருக்கும் பார்க்க உங்களுக்கு. இந்த காது தான், இந்த மார்க்கிங் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மார்க்கிங் தான் காசு மட்டும் மாறிக்கிட்டே இருக்கும்.
மேல் ஃபீமேல் ரெண்டுமே இருக்குது. இது ஆல்சோ வேக்சின் போட்டே இருக்குது. செப்போர்டில் 4 வெரைட்டி வரும். ஷார்ட் கோட்டு, மீடியம் கோட்டு, புஷ் கோட்டு, டபுள் புஷ் கோட்டுன்னு சொல்லிட்டு. இந்த ஹேர் மட்டும்தான் வெரைட்டியாக காமிக்கும், மற்ற எதுவுமே இருக்காது. முகம் மார்க்கிங் எல்லாம் ஒரு மாதிரி இருக்கும். இந்த ஹேரோட க்ரோத் மட்டும்தான் மாறிக்கிட்டே இருக்கும். அதுக்கேற்றப்பறம் ப்ரைஸ் மாறும். ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா 8000 கிட்டத்தட்ட 40 ரூபா முடிக்க இருக்குது பப்பி. மேல் ஃபீமேல் ரெண்டுமே இருக்குது. இப்போ நம்ம கையில் ஃபீமேல் தான் இருக்குது. மேல் என்ன கேட்குறாங்களோ எடுத்து கொடுத்துடலாம். எல்லாமே வேக்சினேட் பப்பி தான் நம்ம சேல் பண்ணிகிட்டு இருக்கோம். பெர்ஷியன் கிட்டன் ஒரு இந்தியன் கேட் மாதிரி இருக்காது. இது ரொம்ப சாஃப்ட் டைப்பு, ரொம்ப ஒரு ஆக்டிவாக இருக்கும். இது இருந்தாலே வீட்டில் வந்து ஒரு டைம் போகிறதே தெரியாது, அந்த அளவுக்கு ஒரு கேட் இது. நீங்கள் இது கேர் பண்ணணும் பார்த்தீங்கன்னா ஹேர் மட்டும் தான் கேர் பண்ணணும். ஃபுட்டு கரெக்டான முறையில் இதுக்கு கொடுத்தீங்கன்னா ஹேர் ஃபால் ஆகவே ஆகாது. வீக்லி ஒரு 2 டைம் குளிக்க வச்சாலே போதும். கம்மியாக தான் சாப்பிடும், ஒரு நாளைக்கே கம்மியாக தான் மொத்தத்துக்கே சாப்பிடுவோம். ஒரு கைப்பிடி தான் சாப்பிடும், பெருசாலாம் சாப்பிடாது. வாரத்தில் ஒரு 2 டைம் தான் குளிக்க வச்சா போதும். இது ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா 6000 20 முடிக்கி இருக்குது. கலரு, கண்ணு, ஃபேஸு இது எல்லாத்துக்கும் ப்ரைஸ் மாறிக்கிட்டே இருக்கும். இது ஆல்சோ வேக்சின் போட்டிருக்கு. மற்ற எந்த பப்பியாக இருந்தாலும் நம்மள்ட்ட கேட்டிங்கன்னா நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருவோம். இருக்கிற பப்பீஸ் தான். லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சியில் கருமண்டபம்ன்ற ஏரியாவில் வீட்டில் வச்சு தான் பண்ணிகிட்டு இருக்கேன். நியரஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வேளாங்கண்ணி ஸ்டோர் லேண்ட்மார்க்கு. அங்கேருந்து நீங்கள் மேப் போட்டு பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஷார்க் பெட் நம்பர் எடுத்துக்கோங்க. எந்த பப்பி எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம கொடுத்துருவோம். தேங்க்யூ. இது லேப்ரடாக் ரெட்ரீவர். இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து 11 ரூபா 10 ரூபா அந்த ரேஞ்சில் வரும். இப்போதைக்கு லேப் இருக்குது. நம்மள்ட்ட எல்லா ப்ரீடும் இருக்குது. ஷெப்பர்டு, லேபு, எல்லா ஃபாரின் ப்ரீடும் இருக்குது. அது கண்ட்ரி ப்ரீடும் இருக்குது. எதுனாலும் பண்ணிக்கலாம். நம்பர் கால் பண்ணி கேட்டால் கண்டிப்பாக கொடுப்போம். 954326 66804. நம்ம இதில் பொமேரியன் பப்பீஸ்லாம் நம்மகிட்ட கிடைக்கும். அவைலபிள் தான் நம்மகிட்ட. ஷார்ட் கூட இருக்குது, நார்மல் கூட இருக்குது. பொமேரியன் பப்பீஸ் எல்லாம் உங்களுக்கு. அதே வந்து லேபெல்லாம் நல்லா குவாலிட்டியாக இருக்கும். லேபெல்லாம் இது வந்து மேலே வந்து 5 ரூபா வரும். ஏன்னா ஊசி போட்டு புக்கோடு இருக்குது. புக்கோட கொடுத்துருவோம், ஊசி போட்டே இருக்கும். ஃபீமேல் வந்து 4500 வரும் உங்களுக்கு. பொமேரியனில் ஷார்ட் கூட இருக்குது, நார்மல் கூட இருக்குது. அதேமாதிரி லேபு இருக்குது. லேபை ஊசி போட்டே கொடுத்துருவோம். லேபெல்லாம் ஒரு ஊசி போட்டது இருக்குது, 2 ஊசி போட்டது இருக்குது. நல்லா குவாலிட்டியாக இருக்கும் உங்களுக்கு லேபெல்லாம். இதெல்லாம் வந்து 8 ரூபாயிலேருந்து 10 ரூபா வரைக்கும் வரும் உங்களுக்கு. குவாலிட்டியை பொறுத்து இருக்குது. லேபெல்லாம் இருக்குது. அதேமாதிரி டேஷன் இருக்குது. எல்லாம் நம்மள்ட்ட பிளாக் டேன் இருக்குது, ப்ரௌன் டேன் இருக்குது. ரெண்டுமே இருக்குது. டேஷன் எல்லாம் குட்டையாக இருக்கும், பார்க்க ஆக்டிவாக இருக்கும், நல்லாயிருக்கும் உங்களுக்கு. டேஷன் மெட்டீரியல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 5 ரூபாயிலேருந்து 6 ரூபா 7 ரூபா வரைக்கும் வரும் உங்களுக்கு. குவாலிட்டியை பொறுத்து இருக்குது. ப்ரௌன் மேலு ஃபீமேலாக இருந்தால் 8 ரூபா வரைக்கும் வரும் உங்களுக்கு. இது லவ் பேர்ட்ஸ்லாம் வந்து 3500லேருந்து 4 ரூபா வரைக்கும். பட்ஜெட்லாம் வச்சு 350 ரூபாயிலேருந்து 400 ரூபா வரைக்கும் வரும் உங்களுக்கு. நம்ம சண்டே மார்க்கெட் சாய் பெட் நேம் சாய் பெட்ஸு சண்டே மார்க்கெட் இன்றைக்கி வந்திருக்கீங்க எல்லோரும். ஸோ இது வந்து என்கிட்ட காக்டைல் சிக்குலேருந்து அப் டு மக்காவ் சிக்கு வரைக்கும் நம்மள்ட்ட கிடைக்கும். இப்போ என்கிட்ட இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா காக்டைல்ஸு ஸ்மால் கன்னூர்ஸில் வந்து எல்லோ ஷேட் கன்னூரில் ஹைப்பர் ரெட் ஃபேக்டர்னு சொல்லுவாங்க. இது ஹேண்ட் ஃபீடிங்கு. ப்ரைஸு 3500லேருந்து அப் டு 7000 வரைக்கும் கிடைக்கும். சரி, இது 3500 வரும் ரெட் ஃபேக்டரு. இல்லை, இது பைனாப்பிள். இது 4000 வரும் பைனாப்பிள் கன்னூர். இது வந்து எல்லோ ஷேட்லேயே வந்து டேர்ம்டு, ஃபுல்லி டேர்ம்டு. இது ஃபுல் க்ரோத் ஆகிடுச்சு. ஆனால் இன்னும் ஹேண்ட் ஃபீடிங் சப்போர்ட் ஃபீடில் இருக்குது. சரிங்களா? இது இதில் ஹேண்ட் ஃபீடிங் சிக்கில் இது வந்து காக்டைல்ஸு. இது வந்து அல்பினோன்னு சொல்லுவாங்க. ஃபுல் ஒயிட்டு ரெட் ஐயில் அல்பினோ. இது லூட்டினோ. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆமாம், கண்டிப்பாக வெரி ஆகும். இது அல்பினோ 2500 வரும். இது 2500 வரும். இது 2000 வரும். இது வந்து கிரே 1200 1200 ரூபா வரும். இது லூட்டினோ பெய்டு. இது 1800 ரூபா வரும். இந்த ஃபெதர் பார்த்தீங்கன்னா தெரியும். எல்லாமே ஹேண்ட் ஃபீடிங்கு. இது வளர்ந்துருச்சு, செல்ஃப் ஃபீடிங் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இருந்தாலும் சப்போர்ட் ஃபீடு கேட்கும். ஆமாம், இப்போ ஈவன் தோ இது என்கிட்ட ஃபுல்லாக வளர்ந்த பேர்ட்ஸே சப்போர்ட் ஃபீட் கேட்கும். இது ஃபுல்லாக வளர்ந்துருச்சு, வித் டிஎன்ஏவோடு இருக்குது. இதுவுமே சப்போர்ட் ஃபீட் கேட்கும்.
இதில் எதுவுமே சன் கனூர் இல்லை ப்ரோ. இதில் இருக்கிறது எல்லாமே ஸ்மால் கனூர்ஸு. ஆமாம், ஸ்மால் கனூர்ஸில் பைனாப்பிள் எல்லோ ஷேடு இருக்குது இதில். ஓகேங்களா? மேலே இருக்கிறது ப்ரீடிங் பேர். இது பேர் 10 ரூபா வரும், 10,000 வரும் வித் டிஎன்ஏவோட. அது பேர் 12,000 வரும் ப்ரீடிங் பேர், அதுவும் வித் டிஎன்ஏவோட. காக்டெயில் பேர் 3,500லேருந்து ஸ்டார்டிங் அப் டு 6,000 வரைக்கும் இருக்குது. வேறு ஆப்ரிக்கன் இருக்குது, லவ் பேர்ட் இருக்குது. அது காக்டெயிலே ப்ரீடிங் பேர் வச்சுருக்கோம் பாருங்கள், அது லாஸ்ட்டில். அது ப்ரீடிங் பேர்ஸு, காக்டெயில் ப்ரீடிங் பேர். அது வந்து பேர் 5,000 வரும். ஆமாம், அந்த பக்கம் மைஸு டாக்ஸு எல்லாமே வச்சுருக்கோம். மைஸு பேர் 350 வரும், 350. நம்ம பெட் ஷாப் வந்து நம்ம திருச்சி ஏர்போர்ட் ஆப்போசிட்டில் ஒயர்லெஸ் ரோட்டில் இருக்குது. பெட் ஷாப் வந்தீங்கன்னாக்கா பர்ஷியன் கேட்டு, டாக்ஸு A to Z எல்லா பெட்டுமே கிடைக்கும் ப்ரோ. பெட்டோட அக்சசரிஸு, ஃபுட்டு எல்லாமே கிடைக்கும். 8825709887. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா கன்னி பிரீடு. ப்ரைஸ் எவ்வளோன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா 3000 ரூபா சொல்கிறாங்க.